ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்த்தீங்கன்னா கருட புராணம் சீரீஸோட வீடியோஸ் தான் பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி ஒரு 3 வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இது 4வது வீடியோ. இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொர்க்கத்தை அடையக்கூடியவர்கள் யார் என்பதை ஸ்ரீ பகவான் கருடர்கிட்ட சொல்கிறாங்க. அதை கருடர் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போது நம்ம வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். சொர்க்கத்தை அடையக்கூடியவர்கள் யார் என்பது பார்த்திங்கன்னா, மனிதர்களாக பிறந்தவர்கள் கொண்ட ஆசைகளின் மூலம் அவர்களின் அறிவு எதற்காக பிறந்தோம் என்பதை அறிந்து கொள்ளாமல் ஒரு விதமான குழப்பத்தில் அவர்களை உட்படுத்தி அவர்கள் கொண்ட ஆசைக்காக காரியங்களை செய்ய வைக்கின்றது. மண்ணின் மீதும் பொருட்கள் மீதும் பெண்ணின் மீதும் இச்சைகள் கொண்டவர்கள் அந்த இச்சைகளுக்காக எந்த விதமான காரியங்களும் செய்ய துணிகிறார்கள். கிருஷ்ண பகவான் சொல்லிட்டு இருக்காங்க கருடர்கிட்ட. மண்ணின் மீது பொருட்களின் மீதும் பெண்ணின் மீதும் இச்சைகள் கொண்டவர்கள் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் தன்னுடைய இச்சைகள் நிறைவேற்றிக் கொள்வதில் மட்டுமே ஈடுபாடு கொண்டு இருக்கிறார்கள். அந்த ஈடுபாடு அவர்களுக்கு பலவிதமான பாதகங்களையே உருவாக்க தயக்க கொள்வதில்லை. அந்த ஆசை அவர்களுக்கு பலவிதமான துரோகங்களை செய்ய தூண்டுகோலாக இருக்கிறது. அவர்களுக்கு அந்த துரோகமும் இயல்பான ஒன்றாக மாறிவிடுகிறது. அவர்களிடம் அதிகாரம் நிறைந்த போலியான பதவிகள் இருக்கின்ற மாதிரி இருப்பார்கள். இழிவான செயல்களை தைரியத்துடன் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கையில் மதிப்புமிக்க எந்த ஒரு செயலும் இருக்காது. இவர்கள் யாவரும் மரணத்திற்கு பின்பு செல்லக்கூடிய இடம் என்பது சொர்க்கம் அல்லாத நரகமாகத்தான் இருக்கும். ஆசையே அழிவிற்கு வழிவகுக்கும் என்னும் உண்மையை எவர் உலகத்திற்கு எடுத்துரைத்து வணங்கத்தக்கவர்களாக வாழ்கின்றார்களோ அவர்களே இறுதியில் சொர்க்கத்தை அடைகின்றார்கள். ஐம்புலங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு மனம் போன போக்கில் வாழாமல் நன்மை மற்றும் தீமை எது என பகுத்தறிந்து வாழ்கிறவர்கள் எவரோ அவரே சகல சௌபாகியங்களையும் பெற்று தன்னுடைய பிறவி பலன் முழுவதையும் அனுபவித்து முழுமை அடைந்த பிறகு சொர்க்கத்தை அடைகின்றனர். இப்போது நம்ம இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இருந்தாலும் கிருஷ்ண பகவான் கருடர்கிட்ட சொன்ன இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் அனைத்து வகையான நெறிமுறைகளையும் கடைப்பிடித்து நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஆராய்ந்து யோசித்து நம்ம வாழ்கிறப்போ நம்மளுடைய வாழ்க்கை முழுமையடையும். நம்ம சொர்க்கத்துக்கு போகலாம். ஸோ நல்லது கெட்டதை என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு கெட்ட விஷயங்களை உதறி தள்ளிட்டு நம்ம வாழறதுக்கு பழகிக்கணும், கற்றுக்கணும். இந்த கருட புராணத்தின் மூலமாக நம்ம இதை தெரிஞ்சுக்கிறோம். இந்த பதிவில் இதை இப்போ பார்த்துருக்கோம். அடுத்த பதிவில் வேறு ஒரு தலைப்பில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். தேங்க்யூ, பாய்.